டு எங்கள் வீட்டு மாஷா ரெஞ்சூஸ் ஹெல்த்தி டிப்ஸ். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம இன்றைக்கி பைனாப்பிள் வைன் செய்ய போகிறோம். இதுக்கு வேண்ட இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து பைனாப்பிள், அப்புறம் நான் வந்து கல்கண்டு எடுத்திருக்கேன். கல்கண்டு எடுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வாங்க நம்ம இது சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இங்கே நடுவில் இருக்கிற அந்த இது எடுத்து வெளியே போடணும்னு இல்லை, இதோடு சேர்த்து நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பைனாப்பிள் ஃபுல்லாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துடுங்க. இப்போ நம்ம இது சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துட்டோம். நம்மளுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட் வந்து பைனாப்பிள், கல்கண்டு வந்து நான் பொடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த ரெண்டே இன்க்ரீடியன்ட் வச்சு நம்ம பைனாப்பிள் வைன் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம ஹெல்த்துக்காக தான் பண்ணுறோம், சாதாரண வைன் மாதிரி இல்லை. இது வேறு எக்ஸ்ட்ரா எதுவுமே சேர்க்க தேவையில்லை. ஃபஸ்ட்டு நம்ம ஒரு லேயர் பைனாப்பிள் போட்டுருந்தோம். அதுக்கப்புறம் நம்ம அதுக்கு மேலே வந்து இந்த கல்கண்டு பொடி பண்ணி வச்சது போட்டுடுறோம். அதுக்கப்புறம் அது மேலே வந்து பைனாப்பிள் போடும். இது இப்போ வந்து ஃபில் பண்ணியாச்சு. நான் இதை இனிமேல் வந்து நம்ம தேவை என்னென்னா, சூடு பண்ணி நல்லா கொதிக்க வச்சு ஆறின தண்ணி தான் இதில் ஊற்ற போகிறோம். இது வந்து நம்ம ஃபுல்லாக ஊற்றிடணும் தண்ணி. அது மேலே வர வரைக்கும் நான் ஊற்றிருக்கேன். இனிமேல் நம்மளுக்கு என்ன தேவைன்னா, இந்த மாதிரி ஒரு ஒயிட் கிளாத் எடுத்துக்கோங்க. ஒயிட் கிளாத் எடுத்து இது மாதிரி மூடி போட்டு இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் போட்டு வச்சுக்கோங்க. உங்களுக்கு என்ன ரப்பர் பேண்ட் இல்லைன்னா கூட ஒரு ஏதாவது த்ரெட்டு வச்சு நம்ம டைட் பண்ணி மூடிக்கலாம். இது வந்து மூட முடியாது. இதில் வந்து ஏர் வெளியே வந்துடும். அது நம்ம மூடி வச்சுனாக்கா இது வெடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால இந்த துணி வச்சு தான் நம்ம மூடணும். இது வந்து 21 நாளைக்கு வந்து இப்படியே வச்சிடணும். நம்ம இது வந்து ரெடி ஆகிடுச்சு. இவ்வளோதான். இது வந்து சன்லைட்டில் தான் நம்ம வைக்கணும். கிச்சனில் சன்லைட் இருக்கிற இடத்துல எங்கே வேணாலும் வைக்கலாம். இது வந்து டார்க் ரூமில் வைக்கக்கூடாது. இது வந்து நம்ம 21 டேஸுக்கு அப்புறம் தான் இது யூஸ் பண்ண முடியும். 21 டேஸுக்கு அப்புறம் வந்து இது எடுத்துகிட்டு இது மேலே ஒரு ஏடு மாதிரி இருக்கும். அந்த ஏடு நம்ம எடுத்து போட்டுடலாம். எடுத்து போட்டுட்டு இது வந்து எப்படி யூஸ் பண்ணணும்னா, நைட்டு படுக்க போகிற டைமில் வந்து இதிலேருந்து 2 பைனாப்பிள் பீஸ் எடுத்து சாப்பிட்டுட்டு இதில் இருக்கிற தண்ணி வந்து 2 ஸ்பூன் எடுத்து குடிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து மிதமான சூடு தண்ணி வந்து ஒரு கிளாஸ் குடிச்சிட்டு படுத்துக்கலாம். இது பெனிஃபிட்ஸ் என்னென்னா, ஸ்கின் ப்ராப்ளம், அல்சர் ப்ராப்ளம், டைஜஷன் ப்ராப்ளம், ஹேர் ப்ராப்ளம், கஃப்பு, கோல்டு இதெல்லாம் இதை குடிச்சிட்டு வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இதெல்லாம் படிப்படியாக குறைஞ்சிட்டு வருங்க. இது ஈஸியாக நம்ம வீட்டில் செய்யலாம். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.